ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து மதியானம் வரை நான் என்னென்ன ஒர்க் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு 11 போல் ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேரட் வாங்கிட்டு வந்திருந்தேன். கேரட்டு, பீட்ரூட்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, புதினா போட்டு நல்லா கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி அதை நான் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். நான் எடுத்துக்கிட்ட கேரட்டோட அளவு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ கேரட் ஒரு ஆளுக்கு அந்த மாதிரி ரேஷியோவில் எடுத்திருக்கேன். மிக்சியில் நல்லா வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதோட கடைசியாக வந்து உங்கள்கிட்ட லெமன் ஜூஸ் இருந்தால் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி வந்து ஆரஞ்சு இருந்ததுனால ஆரஞ்சு ஜூஸ் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதோட நான் எதுவுமே ஆட் பண்ணலை. அதுவே ரொம்ப நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. இது வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கிட்டால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின்னு நல்லா க்ளோவாக இருக்கும். உடம்புல ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது பெஸ்ட்டு ஜூஸாக இருக்கும். இது காலையில் 11:30 போல் எடுத்துக்கோங்களேன். இல்லை எம்டி ஸ்டொமக்லேயும் இருக்கிறது பெஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண வேலை இருந்துச்சு. ஸோ நல்லா ஜூஸை குடிச்சிட்டு தெம்பாக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போயாச்சு. ஃப்ரிட்ஜை நான் எப்போவுமே மந்த்லி ஒன்ஸு க்ளீன் பண்ணிடுவேன். இந்த இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. நான் இது கூட கொஞ்சோண்டு லிக்விட் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃபஸ்ட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா காய விட்டணும். ஒவ்வொன்றுமே எடுத்து இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி நம்ம மெயின்டைன் பண்ணும்போது தான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்மெல்லு வராமல் இருக்கும். அதே சமயம் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு லைஃபும் கிடைக்கும். ஸோ நாங்கள் டிமார்ட் போயிருந்தப்போ ரிஷிக்கு வந்து இந்த கார் பாக்ஸ் வேணும்னு சொல்லி விரும்பி வாங்கினா. ஸோ இதை காமிக்க சொல்லி சொன்னாப்புல, அதனால் இதை காமிச்சிட்ருக்கேன். இந்த பாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இது வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். என்னோடய கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கிச்சன். ஸோ நான் எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணலாம் ரொம்ப யோசிச்சு பண்ணேன். இது நான் ஆஃபரில் வாங்கினேன். 2 பாக்ஸு கிட்டத்தட்ட எனக்கு 500 ரேஞ்சு வந்துச்சு மீஷோவில். குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வச்சுக்கலான்னு வச்சுருக்கேன். இன்னொரு கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி நான் வாங்கும்போதே யோசிச்சு தான் வாங்கினேன். இது நீங்கள் சாதாரணமாக வாங்கினா 300 அப்படி சிங்கிள் பீஸே இருந்துச்சு. இது ஆஃபர் ப்ரைஸில் நான் 2 பாக்ஸ் வாங்கிட்டேன். இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி நான் எப்போவுமே கட்டாக வாங்குகிறேன். அதனால் எனக்கு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் கவர் வச்சுக்கிட்டேன். அதில் இஞ்சி, அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு வைக்கலான்ட்டு ஒரு கேரி பேக்கில் அதே இதில் போட்டால் நம்ம எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். சும்மா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. நம்ம குக் பண்ணுற டைமில் எடுத்துகிட்டு தேவையானதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக வச்சிடலாம். ஒவ்வொன்றா வச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்குது. இடமும் ரொம்ப அடைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த கண்டெய்னர் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதே கண்டெய்னர் நீங்கள் 2, 3 வாங்கி கூட நீங்கள் வந்து காய்கறிகள் அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஸ்டோர் பண்ணுறதுனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து காயெல்லாம் சேவ் பண்ணுறதில்ல. அது மாதிரி ஃப்ரூட்ஸும் அப்படி தான். காய் இந்த மாதிரி நான் முன்னாடியெல்லாம் தக்காளி இதெல்லாம் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வந்து அது உடம்புக்கு ரொம்ப நல்லது கிடையாதுன்னு சொன்னனால நான் வந்து எனக்கு 1 கிலோ தக்காளி வாங்கினா எனக்கு 2 டேஸ் வரும். ஸோ நான் 2 நாளைக்கு ஒருக்க வந்து தக்காளி வாங்கிக்கிறேன். காயுமே அன்னன்னைக்கு தேவையான காயை தான் நான் வாங்கி வச்சுக்கிறேன். மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதில்ல. ஏன்னா எனக்கு வந்து காய் வந்து நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் பக்கத்துலேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து மொத்தமாக காயை வாங்கி அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அதை வந்து குக் பண்ணுற பழக்கம் எங்கள் வீட்டில் இல்லை. ஸோ நான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறேன். பட் சில பேர் வந்து கிராமத்தில் இருப்பீங்க, இல்லைன்னா வேறு எங்கேயாவது தினமும் காய் கிடைக்காது, மொத்தமாக வாங்குறவங்களாம் இந்த மாதிரி கண்டெய்னரில் வச்சு நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவு காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்க யூஸ் பண்ணணும். நான் இன்னொரு கண்டெய்னர் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா. என்னோடய கிச்சன் ரொம்ப சின்னது. நான் ஒரு வ்ளாகாக போடுறேன். இன்னொரு கண்டெய்னர் நான் என்ன வச்சுருக்கேன்னா மிளகா, பருப்பு, புளி. ஸோ நான் சாம்பார் வைக்கணும். இது எனக்கு இந்த 3 தேவை. இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தேன்னா நான் எல்லாமே எடுத்துகிட்டு போட்டு வச்சிடலாம். ஸோ அதுக்காக அந்த பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இப்போ நான் எல்லாம் வெயிலில் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு 1/2 மணி நேரம் விட்டுறணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். இதுக்கு மேலே ஒரு கவர் போட்டு வைக்கும்போது நமக்கு வந்து அழுக்கானா கூட ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் இந்த கவரை மட்டும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கவர் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம திங்ஸ் வைக்கலாம். நான் மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜில் வந்து எதுவுமே அதிகமாக வைக்க மாட்டேன். நீங்களே பார்ப்பீங்க. நான் மாவுமே 2 நாளைக்கு ஒருக்கா நான் அரைச்சி வச்சுக்குவேன். ஸோ அந்த ஒரு சம்பளத்தில் 1 கிலோ வரும். நான் வந்து மாவை எப்படி
ஸ்டோர் பண்ணுவேன்னா, மாவு நான் இப்போ 1 கிலோ போடுறேன்னா, தேவையான மாவ அரைச்சோனே எனக்கு தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில எடுத்து வச்சுட்டு, மிச்சம் இருக்கிற மாவ நான் சம்படத்தில போட்டு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள ஸ்டோர் பண்ணிருவேன். எனக்கு எப்போ தேவையோ இப்போ நான் காலையில எனக்கு மாவு தேவைன்னா, நைட்டு எடுத்து வச்சுருவேன். நைட்டு தேவைன்னா, காலையிலேக்கு தேவைன்னா, நைட்டே மாவு எடுத்து வெளிய வச்சுருவேன். தேவையான மாவு மட்டும் அரைச்ச உடனே ஃப்ரிட்ஜில வச்சிரணும். இந்த மாரி நீங்க செய்றனால, உங்களுக்கு வெயில் காலத்தில கூட மாவு டக்குன்னு புளிக்காது. உங்களுக்கு வந்து இட்லியும் நல்லா சாஃப்ட்டா இருக்கும். ஸோ இந்த டிப்ப நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ள அவ்வளோதான் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டாணி இந்த மாரி ஏதாவது வாங்கி வந்தேன்னா, அது ஃப்ரிட்ஜுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வைப்பேன். 2, 3 நாளைக்கு தேவைன்னா. மத்தபடி எதுவும் இல்ல. பூ வந்து நான் சாமிக்கு எப்போவுமே மார்க்கெட் போனேன்னா, ஒரு 1/2 கேஜி வாங்கிருவேன். ஸோ பூவு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா, ஜூஸ் பாட்டில்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சில மாவு ஐட்டம் மட்டும் வச்சிருப்பேன். ஏன்னா, வண்டு வராம இருக்கிறதுக்காக வச்சிருப்பேன். ஸோ நான் என்னோட ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தான் இருக்கும். எப்போவுமே இப்படி தான் இருக்கும். ஸோ தேவையான இதில வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா, கரம் மசாலா தூளு, ஆப்ப சோடா மாவு, இது வந்து சித்தரத்தைன்னுவாங்க, அது வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ள நான் தேவையில்லாம நெறைய சேர்த்து வைக்கிறதில்ல, காய் அது இதுன்ட்டு. என்ன தேவையோ அது மட்டும் தான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன். ஸோ இப்படி தான் நான் என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து நான் மெயின்டெயின் பண்ணுறேன். ஸோ சமையல் வேலை பாட்டு கிச்சனில் வேலை ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நான் ஒரு டிசைட் பண்ணியிருந்தனால கடகடன்னு அந்த வேலையை முடிச்சாச்சு. அதே சமயம் சைடில் வந்து இன்றைக்கி வந்து சிம்பிளான சாப்பாடு தான் செஞ்சேன் வீட்டில். வெறும் இன்றைக்கி வந்து தக்காளி கடைஞ்சி காலிஃப்ளவர் 65 போட்டாச்சு. ஸோ அந்த வேலையும் சைடில் முடிஞ்சாச்சு. இன்றைக்கி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருந்துச்சு. எல்லாம் சுற்றி வர நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி ரிஷிக்கு வந்து எக்ஸாம் இருந்தனால சாயங்காலம் அவனுக்கு வந்து இன்றைக்கி ரிஷி வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிருக்கான். அவனுக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹிந்தி எக்ஸாம். ஸோ முடிச்சுட்டு இன்றைக்கி 12:30க்குலாம் வந்துடுவார். அதுக்குள்ளே நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சிடலாம். அதனால தான் வேலையை குயிக்காக பண்ணுறோம். அவன் வந்து என்னை வேலை செய்ய விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஸோ அவன் வரக்குள்ளே நான் எல்லா வேலையுமே முடிச்சுட்டேன். இன்றைக்கி 12:30க்குலாம் சீக்கிரம் முடிச்சிட்டேன். ரிஷிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தனால அவனுக்கு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் இல்லாமல் சாப்பாடு கொஞ்சம் இதுவாக தான் கொடுத்துட்ருந்தேன். ஸோ அவனுக்கு பன்னீர் பட்டர் மசாலா நான்னா ரொம்ப இஷ்டம். அவன் கேட்டிருந்தான் அவங்க அப்பாட்ட. ஸோ அதனால் அவனுக்கு ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே சங்கீதாவில் இந்த ரெசிபி ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் ரிஷிக்கு கொடுத்துட்டு எங்களுக்கு கொஞ்சோண்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். அந்த சப்பாத்தி போட்டு அதுக்கு தொட்டுக்க நான் சைட் டிஷ்ஷை எல்லோரும் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி பொழுது இப்படி தான் போச்சு. என்னோடய வீடியோ முதன்முறை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ அன்னன்னைக்கான வேலையை அப்பப்போ முடிச்சிட்டோம்னாலே நமக்கு வேலை வந்து குயிக்காக முடிஞ்சிடும். வீட்டில் இப்போ நான் எல்லா க்ளீனிங் வேலையுமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ரிஷியோட படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். எக்ஸாம்ஸ் எல்லாம் ஆனுவல் எக்ஸாமே அவனுக்கு வரப்போகுது. இப்போ வந்து அவனுக்கு ப்ரீ ஆனுவல் போய்கிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்குது. ஸோ இன்னைக்கு பொழுது இப்படி தாங்க போச்சு. ஹாப்பியாக இருந்துச்சு.